எல்லாருக்கும் வணக்கம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, வேக்யூம் கிளீனரு ஒன்று ஆன்லைனில் வாங்கினேன். வாங்கி ஒரு வருஷம் ஆச்சுது, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சுது. இருந்தாலும் வாங்கினப்போ ரிவ்யூ போடல. யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த ரிவ்யூவு. ஆன்லைனில் எந்த இடத்துல வாங்கினேங்கிறத உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இது பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெளியே எடுக்கலாம். இது ரெண்டு இந்த மாதிரி நீளமான லென்த்தியான ஹோஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று ஜாயின் பண்ணுறதுக்கு, ஜாயின் பண்ணி இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இவ்வளோ லென்த்தியாக வருது பாருங்க. ரொம்ப லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ மிஷின் எடுத்து பார்க்கலாம். மிஷினை இது எடுத்து ஒரு வருஷம் ஆச்சுது, புதுசு இல்லை, எடுத்து ஒரு வருஷம் ஆச்சுது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ரிவ்யூ போடுறேன். இதனோட இது மாதிரி ஒரு கனெக்டர் ஒன்று எக்ஸ்ட்ரா வரும். இல்லை பிராண்டு பார்த்தீங்க அப்படின்னா Trumax பிராண்டு. அப்புறம் அதனோட பவர் பார்த்தீங்கன்னா MX0120 வெட் ட்ரை வேக்யூம் கிளீனர். நம்ம தூசி அந்த மாதிரி எதுவும் எடுத்துக்கலாம், தண்ணி எதாவது படிஞ்சிருந்தாலும் எடுத்துக்கலாம். வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 230 வோல்ட்டு. அப்புறம் ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா 50 ஹெர்ட்ஸு. இன்புட் பவர் பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸு. அதனோட கன்சியூம் பவர் வந்து 1000 வாட்ஸு. வேக்யூட்டின்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து 60 kPa. டேங்க் கெப்பாசிட்டி, இந்த டேங்க் இருக்கு இல்லையா, இந்த டேங்க் கெப்பாசிட்டி வந்து 20 லிட்டரு. அப்புறம் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 230 வோல்ட்டு, ஃப்ரீக்வன்சி 50 ஹெர்ட்ஸு, இன்புட் பவர் 1000 வாட்ஸு. அதே தான் இந்த பக்கமும் கொடுத்துருக்குறாங்க. இது ரஷ்யன் லாங்குவேஜில் கொடுத்துருக்காங்க. மேனுஃபேக்சரிங் வந்து ரஷ்யான்னு நினைக்கிறேன். கண்ட்ரி ஒர்க்கிங் வந்து ரஷ்யா. இந்த ஃபுல் பாக்ஸு. ஒயர் லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மீட்டர் கொடுத்துருப்பாங்க. அதான் அதனோட ஒயர் லென்த்து. இன்னும் ஒரு 2 மீட்டர் இருக்கும் ஒயர் லென்த்து. அதுபோக இது வந்து உங்களுக்கு இந்த ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த ஏர் வேக்யூம் கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்துல வந்து ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த மோட்டர் சூடாகும்போது ஒரு ஏர் சர்க்குலேஷன் வேண்டி இந்த வெண்டிலேட்டர் கொடுத்துருக்காங்க. அதுபோக ஆன் ஆஃப் சுவிட்சு கொடுத்துருக்காங்க. சரி, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பக்கம் ஒரு லாக்கு, இந்த பக்கம் ஒரு லாக்கு, இந்த பக்கம் ஒரு லாக்கு இப்படி தூக்கிட்டு இந்த கிளாக் எடுத்துட்டிங்கன்னா மிஷின் வந்துடும். அதான் மிஷினு. இதுக்குள்ளே மோட்டர் இருக்குது. இதுலேருந்து தான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது. இது வந்து ஃபில்டர் கவரு. டஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மோட்டருக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு, இப்படி மோட்டரை சேவ் பண்ணுறதுக்கு, மோட்டரை பாதுகாக்கிறதுக்கு இந்த டஸ்ட் கவர் கொடுத்துருக்குறாங்க. டஸ்ட் கவர் ஒன்று தான் வரும், நம்ம வேணும்னா எக்ஸ்ட்ரா பண்ணுறோம். இதனோட மேனுவல் இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவங்க கொடுத்துருக்குற என்னென்ன கெப்பாசிட்டியில் டீல் பண்ணிகிட்ருக்காங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அதனோட மேனுவலில் வெட் ட்ரை வேக்யூம் கிளீனர் ஹேண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது, அதோட அசம்பிளி, சேஃப்டி இன்ஃபர்மேஷனு, ஸ்பெசிஃபிகேஷனு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அதில் என்னென்ன ஆக்சசரிஸ் வருது, அப்புறம் ஒர்க்கிங்கு, வெட் ட்ரை வேக்யூம் கிளீனர் அதோட இது கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ப்ளோயிங் ஃபங்க்ஷனு, மெயின்டெனன்ஸ் அண்ட்
அப்புறம் ரிப்பர்ஸு, டெக்னிக்கல் டேட்டா கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்வரான்மெண்ட் போர்ட். அப்புறம் இதில் வரக்கூடிய என்னென்ன பார்ட்ஸ் அப்படிங்கிற கம்ப்ளீட் லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ரேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார் வீல் ரோலர், அந்த வீலு ரோலர் எப்படி அசம்பிள் பண்ணாதுங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட மொத்தம் 5 பேஜில் எல்லா டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மேனுவலில் கரெக்டாக பார்த்தாலே எப்படி இதை ஃபங்க்ஷன் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். இதில் வரக்கூடியது பார்த்திங்கன்னா இது ஒன்று வரும். அப்புறம் ஓசை, இந்த மாதிரி ஓசை ஒன்று வரும். ஒரு 1.5 மீட்டர் சைஸுக்கு ஓசை வரும். ட்ரம்மு பார்த்திங்கன்னா எஸ்எஸ் ட்ரம்மு, ரஸ்ட் ஆகாது, துணி பிடிக்காது. இதனோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 20 லிட்டர் வரைக்கும் இதில் வந்து டஸ்ட்டோ வாட்டரோ வந்து சக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வீல் மிஷினோடு வரும்போது வீல் வந்து அலைன்மெண்ட்டாக இருக்காது, தனியாக தான் வரும். நம்ம எடுத்து மாட்டிக்கணும். எடுத்திங்கன்னா வந்துடும், இப்படி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் இதை எடுத்து இப்படியே உள்ள ப்ரெஸ் பண்ணி வச்சோன்னா நின்றுக்கும். மொத்தம் 1 2 3 4 வீல் கொடுத்துருக்காங்க. இந்த வீலுக்கு வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க, ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. வரக்கூடிய மெட்டீரியல்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மோட்டரோடு சேர்ந்து ஒரு இது ஒன்று வருது, வாக்கிங் ட்ரம் ஒன்று வரும். அப்புறம் இதே மாதிரி 2 இது வரும், இதே மாதிரி 2 இது வரும். அது அடிஷ்னல் ஒன்று வரும். அப்புறம் இந்த மாதிரி ஒன்று வரும், க்ளீனானது. இந்த மாதிரி அழுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு இது 2 டைப்பு. இதில் வந்து ஒரு சுவிட்சு கொடுத்துருப்பாங்க. இந்த சுவிட்சை ப்ரெஸ் பண்ண கீழே இருக்கீங்க, இந்த சுவிட்சை ப்ரெஸ் பண்ணோன்னா இது அப்படியே மேலே வரும். இந்த மாதிரி வரும்போது நம்ம அந்த சோஃபா, பெட்டு, அப்புறம் எந்தெந்த இடத்துல அழுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குதோ அதை க்ளீன் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம தர க்ளீன் பண்ணும்போது இது அமுத்தி விட்டுன்னு உள்ளே போய்க்கும். இதுதான் மெக்கானிக்ஸ். இந்த பக்கம் சுவிட்ச் இருக்குது. இந்த சுவிட்ச் அமுத்தணும் அப்படின்னா இது வெளியில் ஒரு தெரியுதா, இது வந்து இப்போ ரொம்ப சின்ன சின்ன இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கார்னரு, சோஃபா, அப்புறம் நம்ம அந்த டேபிள் இதெல்லாம் வச்சுருக்கிற கார்னருக்கு பார்த்திங்கன்னா அந்த ப்ரஷ் வந்து இந்த ப்ரஷ் வந்து சூட்டபிள் இல்லை, ஏன்னா அது உள்ளே போகாது. அதுக்காக ஸ்பெஷலாக இது வந்து ஆன்லைனில் நம்ம தனியாக வாங்கியிருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். இது ஆன்லைனில் இத்தனை பீஸ் கொடுக்குறாங்க. 1 2 3 4 5 6, இந்த 6 பீஸும் இதனோட வரக்கூடியது இல்லை, இது தனியாக வரக்கூடியது. தனியாக நம்ம ஆன்லைனில் வாங்கணும். இது ஒரு டைப் ப்ரஷ்ஷு, ரொம்ப சின்ன குட்டியான இடங்களுக்கு இது போய் க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஒரு ப்ரஷ்ஷு. இது வழியாக செட் பண்ணிட்டு இது ரவுண்டு ப்ரஷ்ஷு. நம்ம அந்த ஃபேனு அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு டைப் ப்ரஷ்ஷு, இந்த மாதிரி ரெக்டாங்கிள் டைப்பில் வரும். இது ஒரு டைப் ப்ரஷ்ஷு. இது வந்து தனியாக கிடைக்கிறதில்ல, அதனோட வரக்கூடியதில் தனியாக வாங்குறது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு டைப் எக்ஸ்டென்ஷன் நிப்பிள் மாதிரி இது வரும். இது இந்த 6 1 2 6 பீஸும் நம்ம மிஷினோட வரதில் தனியாக வாங்குறது. சரி, உங்களுக்கு இப்போ ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம வேக்யூம் கிளீனர் வாங்கும்போது வரக்கூடியது இந்த 20 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள டேங்க் ஒன்று வரும். அப்புறம் டஸ்ட்டு கவரு, இது ஒரு சிங்கிள் தான் கொடுப்பாங்க. கிழிச்சு போச்சுன்னா வேறு தான் வாங்கணும். அதுபோக இந்த 2 எக்ஸ்டென்ஷன் நிப்பிள், 1 2 இந்த எக்ஸ்டென்ஷன் நிப்பிள் கொடுக்கும். அப்புறம் இந்த டஸ்ட்டை சக் பண்ணக்கூடிய இந்த டிவைஸ் ஒன்று வரும். அதுபோக பார்த்திங்கன்னா இந்த டியூபு, எக்ஸ்டென்ஷன் டியூப், இது ஒரு 2 மீட்டர் இருக்கும். அதுபோக பார்த்திங்கன்னா மோட்ரு வித்து ஒயரு பார்த்திங்கன்னா ஒரு 2 மீட்டர் இருக்கும். நமக்கு லென்த்து பத்தலை அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் கார்டு போட்டு ஜாயின் பண்ணிக்கணும். இது அதனோட பாக்ஸோட வியூ. இதில் வரக்கூடியது 1 2 3 4 5 6 7 இந்த 7 ஐட்டம் தான். உங்களுக்கு அடிஷ்னலாக வரக்கூடியது இந்த 6 ஐட்டம் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்கணும், தனியாக வாங்கினது. இதனோட வராது, செப்பரேட்டாக வாங்கணும் இந்த 6 ஐட்டம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரோவாக இருக்கக்கூடிய இடங்களில் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ப்ரெஷர்ஸு. இது வந்து இதனோட வராது, தனியாக வாங்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டஸ்ட் கவர் வைக்கணும்.
இதில் வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் மோட்டரை தூக்கி இந்த இருக்குல்ல லாக்கு, இது ஒரு லாக் இடம், இது ஒரு லாக் இடம், கரெக்டாக அந்த இடத்துல வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிக்கணும். லாக்கு தூக்கி இது உள்ளே போடணும், போட்டுட்டு இப்படி இறக்கி விடணும். அதே போல் இந்த பக்கம் லாக்கை தூக்கிட்டு போட்டு இறக்கி விடணும். இப்போ அடுத்து ஓஸை தூக்கி இங்கே பாருங்கள், இந்த லாக்கும் உள்ளே லாக் இருக்குது, அது வந்து சீட் ஆகும். உள்ளே போட்டுட்டு இது உள்ளே போகணும். போட்டு இப்படி ஒரு திருப்பி திருப்பிட்டிங்கன்னா லாக் ஆகி எடுத்து வராது. நம்ம எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும். எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டு இது ஒன்று, அப்புறம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும். கடைசியில் மெயினான டஸ்ட்டு க்ளீன் பண்ணக்கூடிய அந்த இது பொசிஷன் வேணாலும் திருப்பிக்கலாம். நமக்கு எந்த பொசிஷன் தேவையோ அந்த பொசிஷன் திருப்பிக்கலாம். சரி, பவர் கொடுத்து ஆன் பண்ணி பார்க்கலாம். இதில் வரக்கூடிய ஒயர் வந்து இவ்வளோ தான் இருக்குது. அதனால் நமக்கு சீலிங்க்கு லாங்கில் அடிக்கிறதுக்கெல்லாம் பத்தாது. அதனால் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டென்ஷன் கார்டு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டர் வரும் இந்த எக்ஸ்டென்ஷன் கார்டு. எங்கே வேணாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். இதை வந்து ப்ளக்கில் இப்படி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு எக்ஸ்டென்ஷன் கார்டை ப்ளக்கில் கொடுத்துக்கலாம். ஆன் பண்ணியாச்சு. இங்கே பூரா டஸ்ட் இருக்குது. இங்கே பாருங்க, இதை நம்ம மிஷின் ஆன் பண்ணி எடுத்து பார்க்கலாம். எப்படி செட் பண்ணிச்சுன்னு பார்த்தீங்களா? உங்களுக்காக அந்த 2 பேருக்கு ஒரு தடவை போட்டு காமிக்கிறேன். ஃபேன் அழுக்கு பாருங்கள், எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். தெரியுதா? ஃபுல்லாக அழுக்காக இருக்கு. ஒரு இதை நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன ப்ரஷ்ஷு பார்த்திங்க அப்படின்னா ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன ப்ரஷ் வந்து தனியாக தான் வாங்கிக்கணும், மிஷின் கூட வராது. ஃபேனுக்கு சின்ன சின்ன இடங்கள்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உள்ளே எவ்வளோ குப்பை போயிருக்குன்னு நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், ஃபேன் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். இப்போ தெரியுதா? எவ்வளோ டஸ்ட்டாக இருந்தது, இப்போ எவ்வளோ கிளியராக இருக்குது. இன்னி கூட க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைம் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா பக்காவாக க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிச்சிடுறேன். இந்த இடம் பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டடையாக இருக்குது. தெரியுதா?
இதை க்ளீன் பண்ணி பார்க்கலாம். மேலே க்ளீன் பண்ணதில் கீழே கொஞ்சம் தூசி வந்துருக்குது. நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்ட்டு. பாருங்கள், இந்த பக்கம் உங்களுக்கு அழுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் அது கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதில் வந்து ஒரு டஸ்ட் இல்லை, கிளியராக இருக்கா? வச்சிடலாம். இது வரும், தெரியுதா? ஃபுல்லாக டஸ்ட்டு. உள்ளேயும் பாருங்கள், ஃபுல்லாக டஸ்ட் இருக்குது. சக்கிங் பவர் இதுக்கு வந்து நல்லா இருக்குதுங்க. நல்ல டஸ்ட் இழுத்துருக்குது பாருங்கள், தெரியுதா? ஃபுல்லாக எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். சரி, இவ்வளோ நேரம் நம்ம இருக்கிற டஸ்ட் எடுத்தோம். அது ட்ரை டஸ்ட்டு. வெட்டு க்ளீன் பண்ணலான்னு இது போட்டிருக்காங்க. நம்ம தண்ணி ஊற்றி பார்க்கலாம் இது சக் பண்ணுதா இல்லையாங்கிறது. தண்ணி நம்ம கீழே ஊற்றி நம்ம இதை ஆன் பண்ணி பார்க்கலாம், தண்ணி இழுக்குதா இல்லையாங்கிறது. பாருங்கள், குப்பையை கொட்டிட்டேன். ரொம்ப க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. மற்ற ஃபில்டர் மாதிரி எல்லாத்தையும் பாட்டாக கட்ட வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு அதில் கலெக்ட் ஆகிருக்கும், அப்படியே கொண்டு போய் குப்பை தொட்டியில் கொட்ட வேண்டியதுதான். இப்போது க்ளீன் ஆகிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்றி சக் பண்ணுதான்னு செக் பண்ணி பார்த்தோம். உங்களுக்கு கொஞ்சம் சோஃபாவில் தண்ணி ஊற்றிருக்குறாங்க. மிஷின் ஆன் பண்ணி இழுத்து பார்க்கலாங்க. கம்ப்ளீட்டாக இழுத்துருச்சுங்க. இது லேசாக இருக்குது. இது நம்ம ஃபேன் போடும்போது காஞ்சிக்கும். இந்த மாதிரி தண்ணி க்ளீன் பண்ணும்போது இது வந்து மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த 2 ப்ரஷ், இது தண்ணி இழுக்கிறதுக்கு இந்த 2 ப்ரஷ் இருக்குது. மேலே இருக்க மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இழுக்கும். உள்ளே போயிடுச்சு அப்படின்னா இழுக்காது. இப்படி மேலே இருக்கணும். மேலே இருந்தால் தான் தண்ணி இழுக்கும். தண்ணி கொட்டி இருக்குது உங்களுக்காக. பாருங்கள், ஆன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி இருக்குதான்னு பார்த்துடலாங்க. இழுத்துருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே இழுத்துருக்குது தண்ணி. பாருங்கள், உள்ள சரிங்களா? தண்ணி ஃபுல்லாக ஒரு இடி கூட இல்லாமல் பக்காவாக க்ளீன் பண்ணியிருக்கு. வெட்டு ட்ரை ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் வெட்டு ட்ரை வந்து பக்காவாக க்ளீன் பண்ணுது. இடத்தையும் அடைக்காது. ரொம்ப காம்பேக்டானதுதான். ஆன்லைனில் கிடைக்குது. நம்மளும் டீல் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் உள்ள மேக்ஸிமம் காமிச்சாச்சுங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டியதுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
bird on a tree. I'm just sitting here. I got time, it's clear to see. From up here, the world seems small. We can sit together. It's so beautiful, you and me. We meant to be in the great outdoors, forever free. Take a step back
the truth.